ஒவ்வொரு த்ரெட் ஏற்றிக்கிங்க. லீக் ஆகும். கட் பண்ணிடுங்க. தூங்க. ஓகே. அப்படியே பழைய கம்ப்ரஸர், நியூ கம்ப்ரஸர்.
நார்மலாக இருந்தால் போதும். இதெல்லாம் கேட்ட டீ போடுறாங்க. வீட்டில் கூட போய் கேட்கணும், சீனி வேணுமா? ஆமாம். வீட்டில் கூட இப்படி கேட்டு டீ போட மாட்டாங்க.
இன்னும் இது பண்ணவே இல்லையே. என்னது? ஆமாம் அது பண்ணுங்க. சார் ஓடிக்கிட்டு இருக்கு. கம்ப்ரஸர் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜ் குட் கண்டிஷன்.